செல்ஃப் ஃபார்ம் அப்படின்னா அவருடைய எண்ணுக்கடங்காத அவருடைய தோற்றம் இல்லையா? பார்வை கடங்காத நம்மளுடைய எண்ணங்களுக்கு அடங்காத உள்ள பிரபஞ்ச தோற்றம் அது. அதுதான் யூனிவர்சல் ஃபார்ம் அப்படின்னு சொல்றோம் நம்ம. யூனிவர்சல் ஃபார்ம் அப்படின்பது ஓகே, அதுதான் நம்ம பார்த்தோம். ஓகே, ஸோ நம்ம ப்ரேயர்ஸ் ஆரம்பிக்கலாம். ப்ரேயர்ஸ் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நம்ம போன செஷனுடைய இது பார்க்கலாம் என்ன அப்படின்ட்டு ஒரு சினாப்சிஸ் பார்த்துட்டு தென் ஃபர்தராக கண்டினியூ பண்ணிக்கலாம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकथा मह्यं ददाति स्वपदान्तिकं। हे कृष्णकरुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते। तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ॐ विष्णुपदाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामी इति नामिनि। नमस्ते सरस्वती देवे गौरवाणी उच्चारिणी निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणी। श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे रामा राम राम हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे रामा राम राम हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे रामा राम राम हरे हरे, हरे कृष्णा। எல்லாருக்கும் வணக்கம். ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம 11வது சாப்டர்ல இருக்கோம். நம்ம 11வது சாப்டர்ல பகவான் அவருடைய விஸ்வரூபத்தை அர்ஜுனனுக்கு காமிக்கிறார். ஏன் காமிக்கிறார்? அர்ஜுனுக்கு பார்க்க வேண்டும், பகவானை பற்றி அவருடைய விஸ்வரூபத்தை பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. உங்களுடைய 2 கைகள் இந்த இதுதான் பார்த்துருக்கேன், அதே மாதிரி 2 கைகளுக்கு ரூபம், எனக்கு உங்களுடைய ரூபத்தை விஸ்வரூபத்தை காண்பிப்பதாக அப்படின்னு சொன்னோன்னா இறைவன் அவருக்கு அவருடைய விஸ்வரூபத்தை காண்பிக்கிறார். ஸோ இந்த விஸ்வரூபத்தை பார்க்கறதுக்கு இந்த சாதாரண கண்களால் பார்க்க முடியுமா? முடியாது பிரபு, திவ்ய கண்கள் வேணும். திவ்ய கண்கள், அதுதான் அர்ஜுனுக்கு திவ்ய கண்கள் அளித்து அர்ஜுனருக்கு இந்த விஸ்வரூபத்தை காண்பித்தார். அதனாலதான் அந்த குருக்ஷேத்திர போர் பூமியில அர்ஜுனனுக்கு தான் தென்பட்டாரே தவிர பாக்கி யாருக்கும் அது தென்படல இல்லையா? ஸோ அது காரணம் என்னன்னா அர்ஜுனனுக்கு அந்த திவ்ய திருஷ்டி இல்லையா, அந்த கண்களை கொடுத்தார் அவர் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அப்போ என்ன பார்த்தாரு அர்ஜுனர்? ஸோ நம்ம நேரம் அங்கே போய்க்கிறோம், நம்ம அந்த 3D எஃபெக்ட் நமக்கு வருது இல்லையா, அதெல்லாம் சுற்றி நம்மளும் பார்க்குறோம். பார்க்கும்போது என்ன, உலக தட் இஸ் பகவான் அப்படியே எண்ணற்ற அளவில் அவர் விரிவாகிறார் இல்லையா? அப்படியே அது அப்படியே விரியும் போது என்ன ஆகுது? ஆயிரக்கணக்கான கண்கள், ஆயிரக்கணக்கான கைகள், ஆயிரக்கணக்கான வாய்கள் இல்லையா, அப்படியே அவர் விரிந்து கொண்டே இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் என்ன, அப்படியே அந்த இடத்துல நம்ம என்ன பார்க்குறோம்? தட் இஸ் மேற்குள்ள ஆபரணங்கள், ரொம்ப அழகான ஆபரணங்கள், நமக்கு கண்ணு கடங்காத அளவுக்கு இருக்கிறது அதெல்லாம்
இல்லையா? அப்புறம் அதே மாதிரி வந்து திரவியங்கள், அதனால அதிலிருந்து வரக்கூடிய நல்ல மறுமணம், அதெல்லாம் அப்படியே பரவி இருக்கிறது இல்லையா? ஸோ இதெல்லாம் அப்படியே வந்து பகவான் வந்து பார்க்கும்போது, தட் இஸ் எல்லாவற்றிலும் உயிர்வாழிகளிலும் சரி, அற்றவையிலும் சரி, பகவான் அப்படியே விரிந்திருக்கிறார். ஸோ எல்லா இடத்திலும் வந்து பகவான் நிறைந்து உள்ளார். அப்படியே அதுக்கப்புறம் என்ன பார்க்கும்போது, அவர் வந்து ஆதித்யர்கள், வசுக்கள், அப்புறம் ருத்ரர்கள், அஸ்வினி குமாரர்கள், இவர்கள் எல்லாவர்களும் அவர் தோன்றுகின்றனர் இல்லையா? பகவான் பகவானிலிருந்து தோன்றுகின்றார். அதெல்லாம் பார்க்குறாங்க அர்ஜுனன். அப்புறம் என்ன பார்க்குறாரு அவரு? அங்கிருந்து அந்த அவருடைய அந்த சூரிய ஒளி, பல ஆயிரக்கணக்கான சூரியன்கள் ஒளி தோன்றுகின்றன. தோன்றும் பொழுது இருக்கிற அந்த ஒளியானது இருக்கு இல்லையா? அப்படியே நமது பிரம்மஜோதி இருந்தா எப்படி இருக்கும்? பகவான் உடம்புல இருந்து தான் பிரம்மஜோதியே வருது இல்லையா? அந்த பிரம்மஜோதியினுடைய ஒளி எப்படி இருக்கும், தேஜஸ் எப்படி இருக்கும், அதெல்லாம் வந்து அப்படியே வருகிறது. ஸோ அர்ஜுனுக்கு வந்து இதெல்லாம் பார்க்கும்போது அப்படியே வந்து அற்புதமாக இருக்கிறார், அற்புதத்தில் இருக்கிறார் அர்ஜுன் இதெல்லாம் பார்த்து. அப்புறம் என்ன அப்படி இருக்கும்போது அவரு இதே அந்த எக்ஸ்டசின்னு சொல்லுவாங்களே இங்கிலீஷ்ல, அந்த இதுல இருக்க பரவசத்துல இருக்கிற அர்ஜுனன் அப்படியே வந்து பகவானை வந்து பகவானுடைய அந்த இந்த உருவத்தை கண்டு அப்படியே தலை வணங்கி அவரை வந்து வணங்குகின்றார். அவரு வணங்கி அவரை வந்து ப்ரே பண்ண ஆரம்பிக்கிறார், அவர் பிரார்த்தனை செய்ய ஆரம்பிக்கிறார். அப்படியே அந்த அந்த அளவுக்கு அப்படி எல்லாம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த 15வது ஸ்லோகத்துல என்ன பார்த்தோம்னா, அவர் என்ன சொல்றாரு? பிரம்மா, சிவா, எல்லா இந்த முனிவர்கள், அப்புறம் வந்து டிவைன் சர்பன்ட் சொல்லுவாங்க. டிவைன் சர்பன்ட் ஆன்மீக இந்த பாம்பு யாருல இவங்க எல்லாம் இருப்பாங்க இல்லையா, ஆனந்தர், எல்லாம் வந்து அப்படியே அவருக்கு தோன்றியது. ஸோ பகவான் எல்லாரும் அவர்கள் தான் தோன்றியது அப்படின்னு உணர்த்துறாரு அவரு. அப்புறம் லாஸ்ட் ஸ்லோகம் நம்ம வந்து லாஸ்ட் செஷன்ல 16வது ஸ்லோகத்துல என்ன பார்த்தோம் நம்ம? இவரு அர்ஜுனர் வந்து சொல்றாரு, உலகத்தின் இறைவனே, விஸ்வரூபமே, நான் உமது உடலில் பற்பல கைகளும் வயிறுகளும் வாய்களும் கண்களும் எல்லையற்று எங்கும் பரவி இருப்பதை காண்கின்றேன். உம்மில் நான் ஆதியையோ நடுவையோ முடிவையோ காணவில்லை. அர்ஜுன் வந்து அவருடைய அந்த நிலையை அப்படியே வந்து உணர்த்துறார், பரவசத்தோடு உணர்த்துறார் இல்லையா? ஸோ அதோடைய சாராம்சம் அர்ஜுன் பகவானுடைய கட்டுக்கடங்காத அல்ல எண்ணங்களுக்கு உட்படாத கட்டுக்கடங்காத நிறைந்த எங்கும் பரவியுள்ள அந்த ரூபத்தை வந்து அர்ஜுனர் காண்கிறார், அற்புதத்தோடு காண்கிறார். அதை கண்டு வந்து பகவானில் அப்படியே வந்து அவரை வணங்குகின்றார், அவருக்கு பிரார்த்தனை செய்கின்றார் அப்படின்ட்டு அந்த அளவுக்கு நம்ம போன செஷன்ல பார்த்தோம். இன்னைக்கு நம்ம 17th செஷன்ல இருந்து 17th ஸ்லோகத்துல இருந்து நம்ம வந்து பார்க்க போறோம். ஓகே, நான் உங்களுக்கு அது ஷேர் பண்றேன். ஸோ அதுல இருந்து படிக்கலாம். ஓகே, யார் படிக்கிறீங்க 17th ஸ்லோகம்? இந்திராணி மாதாஜி படிக்கிறீங்களா மாதாஜி? ஜெயஸ்ரீ மாதாஜி, கவிதா, மது மாதாஜி படிக்கிறீங்களா? படிக்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. क्रीडिनं हतिरनं शक्रिनं स तेजो राशिं सर्वतो दीप्तिमन्तं पश्यामि त्वां दुर्निरीक्षयं समन्ता दीप्तनास्लार्थ யுதிமப்பிரமேயம். அளக்க முடியாத சூரிய ஒளி அல்லது கொழுந்துவிட்டு எரியும் நெருப்பினை போன்று எல்லா திசைகளிலும் பிரகாசமாக விளங்கும் ஜோதியினால் உமது உருவத்தை பார்ப்பதற்கு கடினமாக உள்ளது. இருப்பினும் பற்பல மகுடங்கள், கதைகள் மற்றும் சக்கரங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ள
உமது உருவம் எல்லா இடங்களிலும் பிரகாசமாக விளங்குகின்றது. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. என்ன சொல்றாரு அர்ஜுனர்? அளக்க முடியாத சூரிய ஒளி, சொன்னோம் இல்லையா, ஆயிரக்கணக்கான சூரிய உதயங்கள் வர மாதிரி தோணுது அவருக்கு இல்லையா. அதனால வர்றது ஒளி எப்படி இருக்குது, அவ்வளவு பிரகாசமா இருக்கிறது இல்லையா. கொழுந்து விட்டு எரியும் நெருப்பினை போன்று எல்லா திசைகளும் சுத்தி பார்க்கும்போது எல்லா இடத்துலயும் வந்து அப்படியே இந்த அந்த ஒளியானது நிறைந்து இருக்கிறது. எல்லா திசைகளிலும் சுற்றி பார்க்கிறோம். நம்ம நம்ம அங்க இருக்கோம், குருட்சேத்திர போர்ல இருக்கோம். நம்ம அங்க இந்த விஸ்வரூபம் பகவான் விஸ்வரூபத்தில் தோன்றுகிட்ட அப்படியே சுத்தி பார்க்கும்போது அப்படியே இந்த ஒளியானது அப்படியே இருக்கு இல்லையா. அந்த எப்படி இருக்கு பாருங்க, யோசிச்சு பாருங்க. எல்லா திசைகளிலும் பிரகாசமாக விளங்கும் ஜோதியினால் உமது உருவத்தை பார்ப்பதற்கு கடினமாக உள்ளது. இருப்பினும் பற்பல மகுடங்கள், கதைகள் மற்றும் சக்கரங்களிலால் அலங்கரிக்கப்பட்டுள்ள உமது உருவம் எல்லா இடங்களும் பிரகாசமாக விளங்குகிறது. அப்படி இருந்தாலும் பகவான் மட்டும் அப்படியே திளங்கி இருக்கிறார். இந்த இடத்துல இந்த பகவானுடைய சூரிய ஒளி பத்தி பேசும்போது நம்ம சில இது மனதில் கொள்ளணும். சூரிய ஒளி நிறைந்திருக்கிற பகவானுடைய அந்த நிலை என்ன? பகவானுடைய அந்த நிலை என்ன? 3 நிலைகள்ல பகவான் தோன்றுகின்றார் இல்லையா. சோ அந்த ஒளி இருக்கிற வெளிச்சம், அந்த நெருப்பு, சூரியனுடைய மத்திய பாகம். அப்போ எக்ஸாக்ட்லி இந்த வெளிச்சம் இருக்கிறத நம்ம என்ன சொல்றோம்? பிரகாசம், ஜோதி, பிரம்மஜோதி. பிரம்மஜோதி. ஆமா, பிரம்மஜோதி. அதுதான் வந்து முதல்ல கடைநிலை இல்லையா. முதல் நிலை வந்து பிரம்மன், சாரி பகவான் நிலை. ஸோ முதல் நிலை இதில் என்ன முதல் படி அப்படின்னு பார்த்தா பிரம்மஜோதி நிலை இல்லையா. பிரம்மஜோதி நிலையில பகவான் எப்படி இருக்கிறார், அவர் உடலிலிருந்து தோன்றுகின்றது அந்த ஒரு பிரகாசம் இல்லையா. ஸோ நமக்கு அது ஒன்று நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா. ஸோ அவர் என்ன சொல்றாரு, நம்ம இதுல ஈசோபனிஷத் நீங்க படிச்சிருக்கீங்களா தெரியல, படிப்பீங்க நீங்க லெவல் 3ல ஈசோபனிஷத் படிப்பீங்க. உபனிஷத்துல 15வது ஸ்லோகத்துல சொல்லியிருக்காரு, திறன்மையன பத்திரனா அப்படின்னா அவர் வேண்டுகின்றார் ரூப கோஸ்வாமி இல்லையா. என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி பகவானே உன்னை பார்க்கணும்னு நினைச்சா உன்னுடைய தேகத்திலிருந்து வர அந்த ஒளியானது உன்னை முழுமையாக பார்க்க முடியாமல் அப்படியே எனக்கு அது மறைந்திருக்கிறது. ஸோ அதனால தூய பக்தர்களுக்கு அந்த ஒளியை நீக்கி நீ தென்படுவாயாக, உன்னுடைய முழு ரூபத்தை காட்டுவாயாக அப்படின்னு சொல்றாரு. ஸோ நம்ம என்ன சொல்றாரு, ஸோ அதன் அர்த்தம் என்ன, பகவான் வந்து ஒளி நிறைந்தவர். தூய பக்தர்களுக்கு அவர் அவருடைய ரூபத்தை, முழு ரூப பிரகாசமான அந்த முழு ரூபத்தை அவர் வந்து அவரை நமக்கு காண்பிப்பார். மற்றவர்களுக்கு வந்து ஒளி மட்டும்தான் தெரியும், ஆனால் தூய பக்தர்களுக்கு அவர் பிரகாசமான உருவமும் வந்து தெரியும். அர்ஜுனன் வந்து பார்த்தோம்னா என்ன தெரியும், அவர் தூய பக்தர் இல்லையா. அதனால்தான் இங்கே நம்ம ரிலேட் பண்ணிக்கலாம். என்ன சொல்றாரு, எல்லா திசைகளிலும் பிரகாசமாக விளங்கும் ஜோதியினால் உமது உருவத்தை பார்ப்பதற்கு கடினமாக உள்ளது. இருப்பினும் பற்பல மகுடங்கள் இல்லையா, நிறைய மகுடங்கள் இருக்கு, ஏன்னா நிறைய உருவம் தோன்றுகிறது இல்லையா. பற்பல மகுடங்கள், கதைகள் மற்றும் சக்கரங்களிலால் அலங்கப்பட்டுள்ள உமது உருவம் எல்லா இடங்களிலும் பிரகாசமாக விளங்குகிறது. அப்படி இருந்தாலும் அர்ஜுனனுக்கு அவரோட உருவத்தை பார்க்க முடிகிறது. ஆனாலும் அவர் அந்த அவருடைய திளங்கி நிற்கின்ற அந்த ஒளியை பற்றி அவர் வந்து விவரிக்கின்றார். ஹரே கிருஷ்ணா. பார்த்தீங்க இல்லையா, இந்த பிக்சர்ல பாருங்க, அப்படியே ஒளியானது அப்படியே இருக்கிறது. இருந்தாலும் பகவான் அவருடைய அப்படியே அவர் தோன்றுகின்றார் பிரகாசமான சூரியனை போல இல்ல. அப்படி ஓகே. 18வது யார் வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, நான் வாசிக்கிறேன் பிரபுஜி. வாசிங்க மாதாஜி. பரமம் வேதித்தவ்யம் त्वमस्य विश्वस्य परं नितानं त्वमव्यय शाश्वत धर्मकोप्ता सनातन सत्वं पुरुषो मदो मे. ஹரே கிருஷ்ணன். அரிய வேண்டியவர்களில் முதன்மையானவர் நீரே, எல்லா அகிலங்களுக்கும் இறுதி ஆதாரம் நீரே. நீர் அழிவற்றவர், மிக பழமையானவர், தர்மத்தின் நித்திய பாதுகாவலர் மற்றும் புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள். இதுவே எனது அபிப்பிராயம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மேலும் சொல்கிறார், என்ன சொல்றார் அவரு,
அறிய வேண்டியவைகள் முதன்மையானவர் நீரே. இல்ல எல்லா அவரு நம்மளுடைய சொல்றோம் இல்லையா, வித்யா, உண்மையான அறிவு என்ன? பகவானை பற்றி தெரிய வருது இல்லையா. தட் இஸ் நமக்கு முதல்ல தெரிய வேண்டிய அறிவு, நாம் இந்த ஜட உடல் கிடையாது, நம்ம ஜீவாத்மா. ஆனா ஜீவாத்மாவுடைய நிலை என்ன? நம்ம பகவானின் பின்ன பகுதிகள். சோ பகவானை பற்றி நாம் தெரிந்திருக்க வேண்டும். அறிய வேண்டியவள் முதுமையானவர் நீயே. எல்லா அகிலங்களுக்கும் இறுதி ஆதாரமும் நீயே. இல்ல எல்லா அகிலங்கள் அண்டங்கள் எல்லாவற்றுக்கும் இறுதி ஆதாரம் யார்? அவர்தான். ஏன்னா அவருக்கு தான் எல்லாம் தோன்றி இருக்கிறது. நீர் அழிவற்றவர், அவருக்கு அழிவுண்டா? கிடையாது. பழமையானவர், ஏன்னா அவர்கள் தான் எல்லாம் தோன்றி இருக்கிறது. அவருக்கு முன்னாடி எது இருந்தது கிடையாது, அவர்களுக்கு தான் எல்லாம் தோன்றி இருக்கிறது. தர்மத்தின் நித்திய பாதுகாவலர் மற்றும் புருஷோத்தமராகிய முழு முதற் கடவுள். நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா, இதுல நம்ம ஃபர்ஸ்ட் சாப்டர்ல பார்த்திருக்கோம். என்னன்ட்டு தர்மம் தர்மத்தை காக்கிறது. அநீதி ஓங்கும் பொழுது அதனை அகற்றி தர்மத்தை நிலைநாட்டுறதுக்கு யார் வருவார்? பகவான் அவதரிப்பார் அப்படின்ட்டு. ஸோ தர்மத்தின் நித்திய பாதுகாவலர் யாரு? பகவான், முழு முதற் கடவுள் கிருஷ்ணர். மற்றும் புருஷோத்தமர் இல்லையா, புருஷர்கள் உத்தமர் யார்? முழு முதற் கடவுள் யார்? கிருஷ்ணர் தான். ஸோ நித்திய பாதுகாவலர் மற்றும் புருஷோத்தமரும் அவர்தான், முழு முதற் கடவுளும் பகவான் தான். இதுவே எனது அபிப்பிராயம். ஸோ அர்ஜுன் அப்படியே சொல்றாரு, நெகிழ்ந்து போய் அவர் அந்த பரவசத்துல அப்படியே பகவான் முன்னாடி அதை வணங்கி இதெல்லாம் சொல்றது, குளோரிஃபைங் த லார்ட். அது அப்படியே குளோரிஃபை பண்றது பகவானை. நம்ம அடுத்தது பார்க்கலாம். ஓகே, இங்க என்ன சொல்லியிருக்கு? அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன். ஸோ அறிய வேண்டிகள் முதன்மையானவர், எல்லா அகிலங்களுக்கும் இறுதி ஆதாரம், அழிவற்றவர், மிக பழமையானவர், தர்மத்தின் நித்திய பாதுகாவலர். இதுதான் கிருஷ்ணருடைய உயர்ந்த தன்மை. ஓகே, இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா 19 25 வரைக்கும் கால ரூபத்தை பத்தி வர்ணிக்கிறார். அது நம்ம என்னன்னு பார்க்கலாம். இப்போ 19 வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ண பிரபு மாதாஜி. அநாதிமத்யாந்தமனந்த வீர்யம் அனந்த பாகோம் சசி சூரிய நேத்ரம் பஷ்யாமி த்வாம் தீப்த உதாசவக்ரம் ஸ்வதேஜசா விஸ்வமிதம் தபந்தம். நீர் ஆரம்பமும் நடுவும் இறுதியும் இல்லாதவர், உமது பெருமை அளவிட முடியாதது, தங்களது கைகள் அளவிட முடியாதவை. சூரியனும் சந்திரனும் உமது கண்கள், உமது வாயிலிருந்து வெளிவரும் நெருப்பு ஜுவாலியையும் உமது சுய தேஜஸால் இந்த அகிலம் முழுவதையும் தாங்கள் எரிப்பதையும் நான் காண்கின்றேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண, தேங்க்யூ. ஸோ அவர் என்ன சொல்றார்? ஆரம்பமும் நடுவும் இறுதியும் இல்லாதவர், உமது பெருமை அளவிட முடியாதது, தங்களது கைகள் அளவிட முடியாதவை. சூரியனும் சந்திரனும் உமது கண்கள் இல்லையா, சூரியனும் சந்திரனும் அவருடைய 2 கண்கள். உமது வாயிலிருந்து வெளிவரும் நெருப்பு ஜுவாலையிலேயும் உமது சுய தேஜஸால் இந்த அகிலம் முழுவதையும் தாங்கள் எரிப்பதையும் நான் காண்கிறேன். சோ இது பாத்தீங்கன்னா சிலதெல்லாம் நம்ம முன்னாடி இருக்கிற ஸ்லோகத்திலே இது மாதிரி வந்திருக்கே அப்படின்னு தோணலாம். எப்படின்னா, நம்ம பரவசத்துல நம்ம பகவானை நம்ம வர்ணிக்கும் பொழுது இதெல்லாம் ஒரு சகஜமான ஒரு இது கூற்று. நம்ம எந்த இது பார்த்தாலும், இதிகாசமோ இல்ல புராணமோ இல்ல நம்ம இந்த உயர்ந்த முனிவர்கள் பகவானை வர்ணிக்கும் பொழுது அது சில சமயத்துல அது ரிப்பீட்டிஷன் மாதிரி இருக்கு. ஏன்னா அவர்கள் பகவானை அப்படியே உள்ளத்திலிருந்து வர்ணிக்கும் போது சில ரிப்பீட் ஆகும். அது ரிப்பீட் அப்படின்னு சொன்னா பல தடவை அதே சொல்ற மாதிரி இருக்கும் இல்லையா. அவர்தான் நம்ம முன்னாடி இருக்கிற ஸ்லோகத்திலையும் பார்த்தோம், ஆரம்பமும் நடுவும் இறுதியும் எல்லாம் இல்லாதவர்னு பார்த்திருக்கோம். அதே தான் இங்கே இந்த ஸ்லோகத்திலும் சொல்றாரு. அதே மாதிரி அவரோட பெருமையை அளவிட முடியாது இல்லையா, பகவானை அளவிட முடியாது. இந்த விஸ்வரூபம் நம்ம பார்க்கும்போது எதுவுமே நம்ம எண்ணங்களுக்குள் கட்டுப்படுத்த முடியாத மாதிரி இருக்குது இல்லையா. தங்களது கைகள் அளவிட முடியும், ஏன்னா அவ்வளவு நிறைய கைகள் தோன்றுகின்றன, நிறைய வாய்கள் தோன்றுகின்றன எல்லாம் பார்த்தோம் நம்ம. அதே மாதிரி சூரியனும் சந்திரனும் உமது கண்கள், ஒரு கண் சூரியன், ஒரு கண் சந்திரன். உமது வாயிலிருந்து வெளிவரும் நெருப்பு ஜுவாலையிலும் உமது சுய தேஜஸால் இந்த அகிலம் முழுவதையும் தாங்கள் எரிப்பதையும் நான் காண்கிறேன். என்ன தெரிக்கிறார்? இந்த அநீதியை இல்லையா, அரக்கர்களை, இதெல்லாம் அவர் எரிக்கின்றார். ஸோ அதுதான் அவர் வாயில் நெருப்பு, இந்த ஜுவாலை அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் பக்தர் பார்க்கும்போது எப்படி தோன்றுகிறது? தேஜஸ் இல்லையா. அது இந்த அநீதியில் உள்ளவர்களுக்கும்
இந்த டீமன்ஸ் அவர்களுக்கெல்லாம் இது வந்து என்ன, அவர்களுக்கு அது அஹ், துன்பத்தை தரக்கூடியது. ஆனால் வந்து பக்தன் அதை பார்க்கும்போது என்ன சொல்றாங்க, தேஜஸால் நிரம்பி உள்ளது அந்த ஜுவாலை அப்படின்னு வர்ணிக்கிறார் அவர். ஸோ அர்ஜுனுடைய பரவச நிலை நமக்கு இதுல இருந்து கிளியரா புரிகிறது நமக்கு. ஹரே கிருஷ்ணா. இல்லையா, பாருங்க இங்க எல்லாம் இல்லையா, பல வகையான இது முகங்கள் இருக்கிறது. அதுல வந்து சிலது வந்து பார்த்தா பயங்கரமா இருக்கிறது, சிலது வந்து பார்த்தா தேஜஸோட இருக்கிறது. அது எல்லாம் அந்த பலவிதமான தோற்றத்தில் பகவான் அப்படியே வந்து அர்ஜுனுக்கு காட்டிக்கொண்டே இருக்கிறார். அப்படியே நம்ம இது என்ன சொல்றது, நம்ம வந்து பார்ப்போம் இல்லையா, அதை சுத்தி அப்படியே நடந்துட்டு இருக்குது, அப்படியே நடந்துட்டு இருக்கு, எதுவும் ஸ்டாட்டிக்கா இல்லை. ஸோ அது அந்த நிலையில நினைச்சு பாருங்க, அர்ஜுனன் எப்படி இருந்திருப்பாரு. நம்மளே வந்து அந்த மாதிரி இடத்துல ஒரு சீன் இருக்கு, மாறி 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 சீன் எல்லாம் வந்துட்டு இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு எப்படி தோணும். அதே மாதிரி தான் அர்ஜுனனும் வந்து அது அப்படியே பரவசத்துல இருக்கார் அவர். இப்போ சூரியனும் சந்திரனும் போது கண்கள் வெளிவரும் நெருப்பு ஜாலை வந்து அதுல வந்து தேஜஸ் இருக்கிறது அப்படின்னு அர்ஜுன் சொல்றாரு. ஸோ அந்த நிலை அப்படியே ரொம்ப பரவசத்துல அர்ஜுனர் இருக்கின்றார். ஓகே, 20 வாசிங்க. கவிதா மாதாஜி வாசிக்கிறீங்களா? சிவகாமி மாதாஜி, பாமினி மாதாஜி, செல்லகுமார் பிரபுஜி. வாசிங்க மாதாஜி, பாமினி மாதாஜி. हरे कृष्ण प्रभु जी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. त्यावा पृथिवी योरित मंत्रं हि व्याप्तं दिव्य केनेति सर्वाः दृष्टवात्पदं रूपमुग्रं तवेदं लोकत्रयं प्रवियति तम महात्मन्. தாங்கள் ஒருவரே என்ற போதிலும் வானம் பூமி மற்றும் இரண்டிற்கும் இடைப்பட்ட இடம் என எல்லா திசைகளிலும் வியாபித்திருப்பீர். மகாத்மாவே, இந்த அற்புதமான உக்ர ரூபத்தை கண்டு உலகமும் குழம்பியுள்ளது. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண மாதாஜி. என்ன சொல்றாருங்க அர்ஜுன், தாங்கள் ஒருவரே என்ற போதிலும் வானம் பூமி மற்றும் இரண்டிற்கும் இடைப்பட்ட இடம் என எல்லா திசைகளிலும் வியாபித்துள்ளீர். மகாத்மாவே, இந்த அற்புதமான உக்ர ரூபத்தை கண்டு உலகமும் குழம்பி உள்ளது அப்படின்றாரு. என்ன அர்த்தம் அது? எங்க இருக்கார் அவரு? வானம் பூமி இரண்டுக்கும் நடுவு எல்லா இடத்துலையும் வந்து அவர் நிறைந்துள்ளார். எவ்வளவு திசை? எல்லா திசை, 8 திக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, எல்லா திசைகளிலும் அவர் வியாபித்துள்ளார். இந்த விஸ்வரூபம் பார்க்கும்போது எல்லாம் அவருக்கு தெரிகிறது. அது மட்டும் இல்லாம அவர் என்ன சொல்றது, இந்த அற்புதமான உக்ர ரூபம், உக்ரம்னா அது பார்க்கும்போது பார்க்கிறோம், இவ்வளவு வாய், கை, இந்த ஜுவாலை இதெல்லாம் பார்க்கும்போது உக்ர ரூபத்துல இருக்கார் அவர். இந்த உக்ர ரூபத்தை கண்டு உலகமும் குழம்பி உள்ளது. அப்படி இருக்கும்போது அர்ஜுனருக்கு என்ன தென்படுகின்றது? இந்த பூமி, இந்த பிரபஞ்சம் மட்டுமா? கிடையாது. அவர் பார்க்கறதுன்னா எல்லாம், அதாவது உலகத்துல மற்ற இது பிரபஞ்சம், மற்ற இடங்கள் எல்லாம் ஒரு அர்ஜுனனுக்கு தென்படுகின்றது. இந்த பூலோகம் மட்டும் கிடையாது, பூலோகம் மட்டும் கிடையாது. அவருக்கு வந்து எல்லாம் பிரபஞ்சம் அண்டங்கள் எல்லாமே வந்து அவருக்கு வந்து தென்படுகிறது. என்னதான் சொல்றாரு, கண்டு உலகமும் குழம்பி உள்ளது இல்லையா. உலகம்னா என்ன யாருக்கும் தெரியுமா? உலகம் இதெல்லாம் உலகம்னா என்ன? சொல்லுங்க, தெரிஞ்சது ஜஸ்ட் சொல்லுங்க. சொர்க்கலோகம், பூலோகம், பாதாள லோகம். ஓகே, ஸோ இது 3. பூமி வந்து சென்டர்ல இருக்கு இல்லையா, பூலோகம். மேல இருக்கிறது வந்து என்ன லோகம்? என்ன லோகமா? சொல்லுங்க, என்ன மாதாஜி? சொர்க்கலோகமா பிரபுஜி? உயர்ந்த லோகங்கள் இருக்கு இல்லையா. நம்ம வந்து இருக்கிறது சென்டர்ல சொர்க்கலோகம், நம்மளோட ஹையர் பிளானட்ஸ், அது மேல. நம்ம வந்து மேல், அது கீழே இருக்குது பாதாள லோகம். டோட்டலி எவ்வளோ? 14 இல்லையா. அது ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லாம் வந்து தெரியும். ஸோ உலகத்திலையும் அவர் வியாபித்துள்ளார். இதெல்லாம் வந்து தென்படுகிறது யாருக்கு? நம்ம அர்ஜுனருக்கு. இது பாருங்க, இந்த சார்ட் பார்த்தா கிளியரா தெரியும். நம்ம சென்டர் பூர்லோகம் இல்லையா,
நம்ம எர்த் நம்ம பூமியில இருக்கோம். இதுக்கு மேல இருக்கிறது மேலுலகம், சொர்க்கலோகம். என்னெல்லாம்? சரி, சத்தியலோகம், தபாலோகம், ஜனலோகம், மகர்லோகம், அப்புறம் ஸ்வர்கலோகம், அப்புறம் இதெல்லாம் வந்து அப்பர் பிளானட்ஸ். ஓகே, இது வந்து நடுவில் இருக்குது பூவர்லோகா அண்ட் எர்த். மிடில் கீழே என்ன? ஆத்தலா, வித்தலா, சூத்தலா, தலாத்தலா, மகாதலா, ரசத்தலா அண்ட் பாதாளம். இதெல்லாம் வந்து கீழே இருக்கிறது. ஓகே, இது வந்து 7 பாதாள லோயர் பிளானட்ஸ். அப்புறம் நம்ம வந்து 2 இல்லை 2 9 ஆச்சு, 5 உயர்ந்த லோகங்கள். இது எல்லாத்தை விட ஹையஸ்ட் எதுங்க இருக்கிறது? சத்தியலோகம், பிரம்மர் இருக்கிற இடம். ஓகே, சொர்க்கலோகத்தில் யார் இருக்கா? தேவர்கள். தேவர்கள். யாரு இருக்கிறா? அதோடைய அதிபதி யாரு சொர்க்கலோகத்துக்கு? இந்திரன் பிரபுஜி, இந்திரன். இந்திரன். ஓகே, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, இந்திரன் தான் சொர்க்கலோகத்துக்கு அதிபதி. அதுதான் இந்த ஸ்லோகத்துல வர்றது. தியாவா பிரதீப்யோ அப்படின்னா சொர்க்கலோகத்திற்கும் பூமிக்கும் இடையே உள்ள பகுதி. லோகத்ரயம், மூவுலகங்கள் அப்படி எல்லா திசைகளிலும் எல்லாவற்றிலும் வியாபித்துள்ளார் அப்படின்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஓகே, ஸோ 21 படிங்களேன். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அமேஹி த்வாம் சுரசங்கா விஷந்தி கேசித் பீதாக பிராஞ்சலயோ கிருணந்தி ஸ்வஸ்தீத் இத்வா மகர்ஷி சித்த சங்கா சுவந்தி த்வாம் சுதிபி முஷ்கலாபி. பொருளுரை. தேவர்கள் அனைவரும் உம்மிடம் சரணடைந்து உம்மில் புகுந்து கொண்டுள்ளனர். அவர்களில் சிலர் மிகவும் அச்சமுற்று கூப்பிய கரங்களுடன் பிரார்த்தனை செய்கின்றனர். மகா ரிஷிகளும் சித்தர்களும் அமைதி என்று கதறியபடி வேத மந்திரங்களை பாடி உம்மிடம் பிரார்த்தனை செய்கின்றனர். பொருளுரை. விஸ்வரூபத்தின் பயங்கர பொருளரை இது மட்டும். ஓகே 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 பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஓகே, என்ன பார்க்கிறோம் இப்ப நம்ம? தேவர்கள் அனைவரும் உம்மிடம் சரணடைந்து உம்மில் புகுந்து கொண்டுள்ளனர். அவர்கள் சிலர் மிகவும் அச்சமுற்று கூப்பிய கரங்களுடன் பிரார்த்தனை செய்கின்றனர். தேவர்கள் எல்லாம் வந்து பயந்துட்டு அவருக்கு பிரார்த்தனை செய்கிறார். மகா ரிஷிகளும் சித்தர்களும் அமைதி என்று கதறியபடி வேத மந்திரங்களை பாடி உம்மை பிரார்த்தனை செய்து. இந்த விஸ்வரூபத்தை பார்த்து தேவர்கள், முனிவர்கள், மகா ரிஷிகள் எல்லாரும் வந்து அப்படியே பயந்து இருக்கிறாங்க. அச்சமுடன் இருக்கின்றார்கள். ஏன் அச்சமுடன் இருக்கின்றார்கள்? விஸ்வரூபத்தை பார்த்தா. ஆமா, அது அப்படியே அந்த ரூபம் பார்த்தீங்கன்னா அதான் சொல்றேன். எல்லாம் இந்த மாதிரி வந்து சௌமியமான நிலை கிடையாது இல்லையா? உக்கிரமான நிலையில இருக்க விஸ்வரூபம் எல்லாம் தெரிகிறது. எல்லாம் தெரிகிற டைம்ல என்னது அவங்க பயோ என்ன, எதனால பகவான் இப்படி இருக்காரு சொல்லி அவங்க எல்லாம் பயந்துக்கிறாங்க. எல்லாருக்கும் எந்த ரூபத்தை பார்க்க விரும்புறாங்க? பகவானுடைய சாதாரண ரூபமா? சாமசுந்தர ரூபம். சாமசுந்தர ரூபம் இல்லாட்டி அவருடைய ஐஸ்வர்ய பாவமான 4 புஜங்கள் இருக்கு. ஆமா ஆமா, பக்தர்கள் வந்து கண்டிப்பாக வந்து அந்த சாமசுந்தர ரூபம் தான் அவங்களுக்கு பிடித்தமானது. ஆனால் அதுல வந்து ஐஸ்வர்ய பாவத்தில் இருக்க ஒரு பகவானை துதிக்கிறவர்கள் அவர்களுக்கு 4 புஜங்களுடைய அந்த ரூபம் கூட ஓகே. ஆனால் கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து பார்த்தா வந்து அவர்களுக்கு என்ன நினைச்சு பாருங்க. இப்போ வந்து நம்மளே வந்து ஒரு எக்ஸாம்பிள் இப்படி எடுக்கலாம். பிரைம் மினிஸ்டர்னு எடுக்கலாம். பிரைம் மினிஸ்டர் வந்து ரொம்ப நம்ம பார்க்க ரொம்ப ஈஸியா வந்து ரொம்ப சகஜமா பேசி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிற டைம்ல நமக்கு வந்து எப்படி இருக்கும்? நம்ம மனசு வந்து ரொம்ப ஹரே கிருஷ்ணா மியூட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, நம்ம அந்த மாதிரி டைம்ல நமக்கு ரொம்ப வந்து நம்மளும் ரிலாக்ஸ்டா இருப்போம். அப்புறம் ஐஸ்வர்ய பாவத்தில் கொஞ்சம் ரொம்ப ஃபார்மலா இருக்கிற டைம்ல எப்படி இருக்கும்? நம்ம வந்து கொஞ்சம் இதா இருப்போம் இல்லையா? கொஞ்சம் ஒரு கேப் வச்சு நம்ம கொஞ்சம் பயபக்தியோட இருப்போம். அப்புறம் சப்போஸ் வந்து அவர் ஏதோ ஒரு கிரைசிஸை வந்து அவர் வந்து அட்ரஸ் பண்றாரு, ஏதோ ஒரு
ஆஹ், ஒரு இக்கட்டான நிலைமை இல்லை ஒரு நிலைமை வருகிறது. அந்த நிலைமையை அவர் வந்து தருணம் செய்யறதுக்கு என்ன பண்ணியிருப்பாரு? அவர் வந்து ரொம்ப ஃபார்மலா, அவர் வந்து சில டிசிஷன்ஸ் இம்மீடியட்டா சொல்லுவாரு, சிலது வந்து ரொம்ப கட் அண்ட் ரைட்டா பேசுவார். அந்த மாதிரிலாம் இருக்கும்போது என்ன ஆகும்? நமக்கு வந்து பயம் தோணும், இல்லை ஒரு அச்சம் தோணும். மதிப்பு இருக்கும், மதிப்பு எப்பவும் தான் இருக்குது, ஆனா நமக்கு ஒரு பயம் தோன்றும், அச்சம் தோன்றும். அந்த மாதிரி நிலைமை தான் அது. விஸ்வரூபத்திலிருந்து அவர் எல்லாம் அவரை பற்றி காமிக்கிறார். அவருடைய கம்ப்ளீட்ட தேஜஸ் சரி, உக்கிரம் சரி, ஐஸ்வர்யங்கள் சரி, எல்லாமே காமிக்கும் போது என்ன, அவர் அச்சம் வருகிறது. அதனாலதான் அதை தாங்க முடியல. யாருக்கு? தேவர்களுக்கும் தாங்க முடியல, மகாரிஷிகளுக்கும் தாங்க முடியல, சித்தர்களுக்கும் தாங்க முடியல. அமைதி அப்படின்ட்டு அவங்க வந்து அந்த நிலையில இருக்காங்க. அப்படியே பிரார்த்தனை செய்றாங்க, பகவானே இந்த நிலை வேண்டாம் அப்படின்ட்டு அவங்க மனதுல பிரார்த்திக்கிறாங்க. சோ இதுல இருந்து ஒரு மனசுல ஒண்ணு தோன்றலாம் உங்களுக்கு ஒரு கேள்வி. எப்படி என்னன்னு? அர்ஜுன் பிரபுஜி, நீங்க சொன்னீங்க குருக்ஷேத்திர போர் இதுலதான், அந்த போர் பூமியில இது வந்து விஸ்வரூபத்தை காமிக்கிறாரு அர்ஜுனனுக்கு மட்டும். நீங்க சொன்னீங்க அர்ஜுனனுக்கு திவ்ய திருஷ்டி கொடுத்திருக்காரு, அதனால அவர் பார்க்கிறாரு. பின்ன எப்படி வந்து இந்த மகாரிஷிகள், சித்தர்கள், அப்புறம் தேவர்கள் எல்லாம் இந்த பார்க்க முடியும் அப்படின்னு கேள்வி தோணுதா? ஹரே கிருஷ்ணா, எல்லாருக்கும் இந்த கேள்வி தோணுதா இல்லையா? ஆமாம்மா பிரபுஜி. இல்லையா? எதனால இருக்கும்னு நினைக்கிறீங்க? எதனால அவர்களுக்கெல்லாம் இது தோன்றி அவர்களுக்கெல்லாம் இந்த விஸ்வரூபத்தை பார்க்க முடியுதுன்னு நினைக்கிறீங்க? சொல்லுங்க, ஜஸ்ட் என்ன நம்ம நம்ம என்னவா இருக்கும் நினைக்கிறீங்க, சொல்லுங்களேன். அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு அர்ஜுன் கொடுத்த மாதிரி பார்வை ஏதாவது கொடுத்தாரா பிரபுஜி? தெரியல. கண்கள். ஓகே, வேற ஏதாச்சும் ஆன்சர் இருக்கா? மாதாஜி சொன்னாங்க அவர்களுக்கும் அந்த மாதிரி பார்வை பகவான் கொடுத்திருப்பாரு, அதனால அது கிடைச்சிருக்கு, அதனால அவங்க பார்க்க முடியுது அப்படின்ட்டு. வேற ஏதாச்சும் கருத்துக்கள் உண்டா? அவங்களெல்லாம் சொர்க்கலோகத்தில் இவரெல்லாம் சொர்க்க லோகத்தில், உயர்ந்த லோகத்தில் இருக்கிறதுனால அவர்களுக்கு இது கிடைக்கிறது. ஓகே, வேற ஏதாச்சும் கருத்து உண்டா? வேத மந்திரங்கள் எல்லாம் படிச்சுவா இல்லையா பிரபு, அதனால அவர்களின் அவளுக்கு தவ வலிமையால் ஒருவேளை இருக்கலாமா பிரபுஜி? தவ வலிமை, வேத மந்திரங்களை படித்ததுனால எல்லாம். ஆன்சர் என்ன? இது எல்லாத்தோட கலவை. என்ன அப்படின்னா, இந்த உயர்ந்த பிளானட்ஸ்ல இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா, அவர்கள் வந்து பொதுவாகவே அவர்களுக்கு இந்த மாதிரி திருஷ்டி உண்டு, பகவானை பார்க்கக்கூடிய திருஷ்டி உண்டு இல்லையா? நம்ம இப்போ இந்திரன் அப்படின்னு சொல்லும்போது அவர்களுக்கு எல்லாம் வந்து பகவானை எப்பவும் வந்து பகவானை பார்க்கக்கூடிய திருஷ்டி உண்டு இல்லையா? பார்த்துருக்கோம் இல்லையா? நம்ம படிச்சிருக்கோம். பகவான் வந்து பிரம்மாவை வந்து பார்த்துருக்காங்க, பகவானை பார்க்க முடியும் அவங்களால. அதே மாதிரி வந்து ரிஷிகளுக்கும் சரி இல்லையா? அதெல்லாம் நம்ம படிச்சு பார்த்துருக்கோம். ஸோ அவர்கள் வந்து நம்மளோட உயர்ந்த பிளானட்ஸ் இருக்கிறதுனால அவர்களுக்கு அவர்களுடைய தன்மையிலேயே அவர்களுக்கு இந்த மாதிரி இருக்க திருஷ்டி அவர்களுக்கு பார்க்க முடியும், பகவானை பார்க்க முடியும். அதனால்தான் இந்த விஸ்வரூபம் இங்க காட்டும்போது அவர்களுக்கும் இந்த விஸ்வரூபம் தென்பட்டது. ஓகே, அது நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா அவர்களுக்கெல்லாம் வந்து நீங்க சொன்ன மாதிரி வேதங்களை படித்ததுனால தான் அவர்கள் உன்னத நிலையில இருக்காங்க. அந்த இருக்கிற அந்த ஆத்மாக்களுக்கு கண்டிப்பாக பகவானை பார்க்கக்கூடிய அந்த நிலை உண்டு அப்படின்ட்டு நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. 22 படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, நான் படிக்கட்டுமா? படிங்க மாதாஜி. ருத்ராதித்ய असवो ये ये च सात्या विश्वे श्विनौ मृतश् सोष्मपाश्च கந்தர்வ யசானுசுர சித்த சங்கா விஷாந்தே தாம் விஸ்மிதா சைவ சர்வே. சிவபெருமானின் பல்வேறு தோற்றங்கள், ஆதித்யர்கள், வசுக்கள், சாத்திரியர்கள், விஸ்வதேவர்கள், இரு அஸ்வினிகள், மருந்துகள், முன்னோர்கள், கந்தவர்கள், யஷர்கள், அசுரர்கள், சித்தர்கள் என அனைவரும் உம்மை வியப்புடன் பார்த்து கொண்டுள்ளனர். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா.
சிவபெருமானின் பல்வேறு தோற்றங்கள் யாரு? ருத்ரர்கள் இல்லையா? ருத்ரர்கள், ஆதித்யர்கள், வசுக்கள், சாத்தியர்கள், விஸ்வதேவர்கள், இரு அஸ்வினிகள், மருத்துக்கள், முன்னோர்கள், கந்தர்வர்கள், யக்ஷர்கள், அசுரர்கள், சித்தர்கள் என அனைவரும் உண்மை வியப்புடன் பார்த்து கொண்டுள்ளனர் அப்படின்னு சொல்றாரு. ஸோ இதுல இருந்து என்ன நமக்கு தெரியுது? நம்ம போன ஸ்லோகத்தோடைய நம்ம ஒரு கொஸ்டினுக்கு ஆன்சர் நமக்கு பார்த்தோம் இல்லையா? அதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? இவர்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஹையர் பிளானட்ஸ்ல இருக்காங்க. ஓகே, நம்மளோட ஹையர் பிளானட்ஸ்ல இருக்கிறதுனால பகவான் அவர்களுக்கு தோன்றுகின்றார் அப்படின்னு புரிஞ்சுக்கிறோம். ஓகே, அவர்களுக்கு அதை பார்க்க முடியும், விஸ்வரூபத்தை பார்க்க முடிகிறது அப்படின்ட்டு. ஹரே கிருஷ்ணன். தேவர்கள் பாதுகாப்பு, அவர் எதற்கு இந்த பிரார்த்தனை? பாதுகாப்பதற்காக. ஏன்னா அவருடைய அந்த ருத்ர ரூபம் பார்க்கணும். அதே மாதிரி பயமும் அதே மாதிரி வியப்பு ரெண்டும் கலந்து இருக்கு. அதனால பிரார்த்தனை செய்கிறார்கள். என்ன நடக்குமோ இது நடக்குமோ அவங்களுக்கு தெரியல. அதனால அவர்கள் அந்த பகவானுக்கு பிரார்த்தனை செய்கிறார்கள். அமைதி அப்படின்ட்டு. ஓகே, 23 படிங்க. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ரூபம் மகத்தே பகுவாத்ர நேத்ரம் மகாபாகோ பகுபாகோரபாகம் பகூதரம் பகூதம் ஸ்வாகராலம் திருஷ்வா லோகா பிரத்யதிதா சதாகம். வலிமையான புயங்களை உடையவரே, உமது பற்பல முகங்கள், கண்கள், கைகள், வயிறுகள், கால்கள் மற்றும் உமது பற்பல பயங்கரமான பற்களை கண்டு தேவர்கள் உட்பட உலகில் உள்ள அனைவரும் குழம்பியுள்ளனர். அவர்களைப் போலவே நானும் குழம்பியுள்ளேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. என்ன சொல்றாரு? வலிமையான புயங்களை உடையவரே பகவான் சொல்றாரு, உமது பற்பல முகங்கள், கண்கள், கைகள், வயிறுகள், கால்கள் மற்றும் உமது பற்பல பயங்கரமான பற்களை கண்டு தேவர்கள் உட்பட உலகுள்ள அனைவரும் குழம்பியுள்ளனர். அவர்களைப் போலவே நானும் குழம்பியுள்ளேன். ஸோ அந்த பயங்கரமான ரூபங்கள் இல்லையா, வந்து போய்கிட்டே இருக்கு. வந்து ஒரு ரூபம் வருது போகுது, அப்படியே எல்லா இடத்துலயும் அந்த மாதிரி தோணுது. அப்போ வந்து தேவர்களும் குழம்பி இருக்கிறார்கள். அர்ஜுனன் நானும் குழம்பி உள்ளேன். பிகாஸ் அவங்க என்ன அடுத்து நடக்க போகுதுன்னு தெரியல. இதெல்லாம் பார்க்கிறாங்க, பகவானுடைய பற்பல ரூபங்கள் பார்க்கிறாங்க அவங்க. அப்படி இருக்கும்போது ஆச்சரியத்தில் இருந்தாங்க, அப்புறம்னா குழம்பி இருக்காங்க, அப்புறம்னா இல்ல அந்த குழப்பத்துல பயந்து கொண்டு இருக்கிறார்கள் இல்லையா? ஏன்னா அது வந்து போய்கொண்டு நிறைய பார்க்கும்போது யாரா இருந்தாலும் அந்த பயம் வந்துடும் இல்லையா மனசுல. அதுதான் அவர் சொல்றாங்க. ஓகே, நீ என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். 24 படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நபஸ்பிருஷம் தீப்தம் அநேகவர்ணம் வியாத்தானனம் தீப்த விஷால நேத்ரம் தித்வாஹி த்வாம் பிரவ்யதிதாதராத்மா திருதிம் ந விந்தாமி சமம் ச விஷ்ணு. எங்கும் நிறைந்த விஷ்ணுவே, வானத்தை தொடும் உமது பற்பல ஒளிரும் நிறங்கள், திறந்த வாய்கள் மற்றும் பிரகாசிக்கக்கூடிய விசாலமான கண்களுடன் உம்மை நாம் காணும் போது எனது மனம் பயத்தினால் குழம்புகின்றது. எனது மனதின் சமநிலையை தக்க வைப்பது இனிமேல் என்னால் இயலாது. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ண. ஸோ அர்ஜுன் வந்து சொல்றாரு, ஐயோ நான் அந்த லிமிட்டுக்கு வந்துட்டேன், என்னுடைய மனதின் சமநிலையை எனக்கு தக்க வைப்பது இனிமேல் என்னால முடியாது போல இருக்கே பகவானே அப்படின்றது. எங்கும் நிறைந்த விஷ்ணுவே, வானத்தை தொடும் உமது பற்பல ஒளிரும் நிறங்கள். எப்படி இருக்கு விஸ்வரூபம்? அப்படியே வானத்தை தொடுற மாதிரி இல்லையா? ஜஸ்ட் நினைச்சு பாருங்க, அப்படியே பிரம்மாண்டமா இருக்கிறது அது. வானத்தை தொடும் உமது பற்பல ஒளிரும் நிறங்கள், திறந்த வாய்கள் மற்றும் பிரகாசிக்கக்கூடிய விசாலமான கண்களுடன் உண்மை நான் காணும் பொழுது என்னுடைய மனம் பயத்தினால் குழம்புகிறது. ஏன்னா இது மாதிரி நடந்துட்டு இருக்குல்ல, அது பாட்டு வருது போகுது, அது மாதிரி நிறைய இது மாதிரி ரூபங்கள் தோன்றுகின்றன இல்லையா? கண்கள் பிரகாசிக்கின்றன, வாயில இந்த இது வருகிறது, இதெல்லாம் இருக்கு. தெரியும் பகவான் தான் தெரியும். இருந்தாலும் வந்து எவ்வளவு நேரம் தான் அந்த மனதை கட்டுப்படுத்திட்டு இருக்க முடியும்? எனக்கு சமநிலையை தக்க வைப்பது இனிமேல் என்னால் இயலாது பகவானே அப்படின்ட்டு அர்ஜுனன் எடுத்து சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா. 25 படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சம்ஸ்ராகாராணி சதே முகாணி திருஷ்வைவ
காலான லசன்னி பாணி தீஷோ ந ஜானேன லபேஷ சர்மா பிரசீத தேவேஷ ஜெகன்னிவாச. தேவர்களின் இறைவனே, உலகங்களில் அடைக்கலமே, என்னிடம் கருணை கொள்ளும். கால நெருப்பினை போன்ற உமது முகங்களையும் பயங்கரமான பற்களையும் கண்டபின் எனது மனதை நிலைநிறுத்த முடியவில்லை. எல்லா திசைகளிலும் நான் குழம்பியுள்ளேன். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த பயம் வரும்போது என்ன சொல்றாங்க? காலன்னா யாரு? தட் இஸ் யமன். யமன் இல்லையா? தேவர்களின் இறைவனே, உலகங்களின் அடைக்கலமே. என்ன, எல்லா தேவர்களுக்கும் இறைவன் அவர் தான், எல்லா உயிர்வாழிகளுக்கும் இறைவன் பகவான் தான். உலகங்கள் எல்லா அடைக்கலம் எங்க கொண்டுகிறது? எல்லாம் பகவானுள் தான் அடைக்கலமே கொண்டுகிறது. என்னிடம் கருணை கொள்ளும் அப்படின்னு வேண்டாரு. கருணை காட்டுங்கள், என்ன கருணை கொள்ளும், பொறுத்து கொள்ளுங்கள் பகவானே. கால நெருப்பினை போல உமது முகங்களையும் பயங்கரமான பற்களையும், ஜஸ்ட் லைக் டெத் இல்ல, ஒரு முன்னாடி தோன்றுகிறார். அப்படியே இருக்கும்போது பயங்கரமான முகம் இல்ல, கொடூரமான முகம் தோன்றுகிறது. அதே மாதிரி கோரமான பற்கள் தோன்றுகின்றன. இதையெல்லாம் கண்ட பின் எனது மனதை நிலைநிறுத்த முடியவில்லை. மனது எப்படி இருக்கு? இதெல்லாம் பார்க்கும்போது டெஃபினட்டா நம்ம அங்க இருக்கோம். அந்த மாதிரிலாம் தோணுன மனசு எப்படி இருக்கும்? அப்படியே பயந்து போயிருப்போம் நம்ம இல்ல. அப்படியே எங்கு பார்த்தாலும் அதுதான் இல்ல, சுத்தி பார்க்கும்போது எல்லாம் அந்த மாதிரி நமக்கு தோன்றும் போது அப்படியே பகவான் என்ன செய்ய போறாரோ, என்ன ஏது அப்படின்னு சொல்லி நம்ம அப்படியே குழம்பி போவோம் இல்லையா? அதே தான் அர்ஜுனன் சொல்றாரு, எல்லா திசைகளிலும் நான் குழம்பி உள்ளேன் அப்படின்னு சொன்ன பயப்படுறேன் நானு. எனக்கு அது மாதிரி குழப்பமும் எனக்கு இருக்கிறது அப்படின்ட்டு அர்ஜுனர் சொல்றாரு இல்லையா? தேவர்கள் அனைவரும் குழம்பி, யாரெல்லாம் குழம்பி இருக்க? தேவர்களும் குழம்பியுள்ளார்கள். அவர்கள் போல நானும் குழம்பியுள்ளேன். எனது மனம் பயத்தினால் குழம்புகிறது. என் மனதின் சமநிலையை தக்க வைப்பது இனிமேல் என்னால முடியாது. என் மனதை நிலைநிறுத்த என்னால் முடியவில்லை. எல்லா திசைகளும் நான் குழம்பியுள்ளேன். இது இந்த போன 2 ஸ்லோகத்தை சேர்த்து இங்க நமக்கு அவருடைய இந்த அர்ஜுனுடைய நிலை என்னன்றது நமக்கு இங்க எடுத்துரைக்கின்றார்கள் இல்லையா? ஸோ 26 to 30 நம்ம பார்க்க போறோம். இன்னி போரின் எதிர்கால விளைவு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் நம்ம. ஓகே, ஸோ 26, 27 ரெண்டு படிங்களேன். மாதாஜி யாராவது படிங்க மாதாஜி. நான் படிக்கிறேன் மாதாஜி. படிங்க. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே அமி கிருஷ்ண. சத்வாம் திருதராஷ்டிராஸ்ய புத்ரா சர்வே சகைவாவனி பால சங்கை. அதான மாதாஜி? ஆமா, பீஷ்மோ துரோண சூத புத்திரஸ்ததாசௌ சகாம்சமதியேர் அபியோக முக்கியை பக்திராணி தேத்ரவரமான விஷந்தி தம்ஷ்ட்ரா கராலானி பயானகாணி கேசித் விலக்னா தசானந்தரேஷு சந்துஷ்யந்தே தூர்ணிதைர் உத்தமாங்கை. தனது கூட்டத்தை சேர்ந்த மன்னர்களுடன் திருதராஷ்டிரன் எல்லா புத்திரர்கள், பீஷ்மர், துரோணர், கர்ணன் மற்றும் நமது முக்கிய வீரர்களும் உம்முடைய வாய்களுக்குள்ளே விரைந்து நுழைகின்றனர். அவர்களில் சிலர் உமது பற்களுக்கிடையே நசுக்கப்படுவதை நான் காண்கின்றேன். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது, தனது கூட்டத்தை சேர்ந்த மன்னர்களுடன் திருதராஷ்டிரன் எல்லா புத்திரர்களும், பீஷ்மர், துரோணர், கர்ணன் மற்றும் நமது முக்கிய வீரர்களும் உம்முடைய வாய்க்குள்ளே விரைந்து நுழைகின்றனர். அவர்களில் சிலர் உமது பற்களுக்கிடையே நசுக்கப்படுவதையும் நான் காண்கிறேன். என்ன நடக்குது? இந்த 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 இது தோற்றம் என்ன நமக்கு எதை குறிக்கிறது? அவருடைய வாய்க்குள்ள எல்லாமே உலகமே இது பண்ற மாதிரி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஸ்பெசிபிக்கா உலகத்தை விட இப்ப இந்த இந்த இது என்ன, இந்த சீன் என்ன? தன் கூட்டத்தை சேர்ந்த மன்னர்களுடன் திருதராஷ்டிரன் எல்லா புத்திரர்கள், பீஷ்மர், துரோணர், கர்ணன் மற்றும் நம்ம முக்கிய வீரர்களும் உம்முடைய வாய்க்குள்ளேயே விரைந்து நுழைகிறார். வாய்க்குள்ள போறாங்க. அவர்கள் சிலர் உமது பற்களுக்கு இடையே நசுக்கப்படுவதையும் நான் பார்க்கிறேன் அப்படின்னா அர்த்தம் கொல்லப்படுவதை குறிப்பிடுகிறார். எக்ஸாக்ட்லி. சோ அவருடைய இந்த விஸ்வரூபம் வழியாக அர்ஜுனனுக்கு இந்த போரின் முடிவை எடுத்து காட்டுகிறார்.
எப்படி that is மன்னர்கள், திருதராஷ்டிரர் உடைய எல்லா புத்திரர்கள் அத்தனை பேரும் மடிந்து போகிறார்கள். அதே மாதிரி பீஷ்மர் பிதாமா இல்லையா, பீஷ்ம பிதாமா அவரு, துரோணர், கர்ணன், இப்ப முக்கிய வீரர்கள், தளபதிகள் எல்லாரும் வந்து பகவானுடைய வாய்க்குள் போகிறார்கள். அப்படி என்ன, அப்படி போகும்போது என்ன, வாய்க்குள்ள போனா அவ்வளவுதான், அவங்க முடிஞ்சு போச்சு அவங்களுடைய கதை. அவர்கள் சிலர் உமது பற்களுக்கிடையே நசுக்கப்படுவதை பார்க்கிறேன். ஏன் நசுக்கப்படுகிறாங்க சிலவர்கள்னா, அவர்களுடைய இந்த வினையை தான், அவர்கள் அந்த அளவுக்கு கொடுமையை செய்திருக்கிறதுனால அவர்களுக்கு அதோடைய விதி, அதுதான் அவர்களுடைய விதி அப்படின்ட்டு இது இந்த ஸ்லோகம் புரிகிறது. அப்படின்னு பார்க்கும்போது இதை ஞாபகம் வச்சுக்கோங்க, இது போர் தொடங்குறதுக்கு முன்னாடி அர்ஜுனனுக்கு விஸ்வரூபம் காமிக்கிறார் பகவான். ஸோ அந்த டைம்லயே வந்து இருக்காங்க போர் முடிவு என்னவா இருக்கும் அப்படின்ட்டு அது வந்து அர்ஜுனனுக்கு எடுத்து வைக்கிறார். ஹரே கிருஷ்ணா. 28 படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. யதா நதீனாம் பஹவோம்புவேகாः சமுத்திரம் ஏவ விமுகா திரவந்தி ததா தவாமி நரலோகவீரா விஷந்தி வக்த்ராய பிஜ்வலவந்தி. நதிகளின் பல்வேறு அலைகள் கடலை நோக்கி செல்வது போல இந்த மாவீரர்கள் அனைவரும் எரிகின்ற உமது வாய்களுக்குள் நுழைகின்றனர். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. நினைச்சு பாருங்க, நதிகள் வந்து கடலை நோக்கி கடலுக்கு சேர்ற மாதிரி என்ன ஆகுது, இவங்க எல்லாம் அப்படியே வந்து பகவானுடைய வாய்க்குள் எரிகின்ற, அவருடைய வாய் எப்படி நமக்கு வர்ணிச்சிருந்தாங்க இல்லையா, அப்படியே வாயில தீ ஜுவாலை இருக்கிற மாதிரி வருதுன்னு சொன்னாங்க. ஸோ இந்த தீ ஜுவாலைக்குள்ள அவங்க எல்லாம் அப்படியே வந்து உள்ள போறாங்க எல்லாம் இல்லையா. அப்படியே ஜஸ்ட் இமேஜின், கீழே இருந்து அப்படியே அப்படியே ஜஸ்ட் லைக் தட் எல்லாம் அந்த வாய்க்குள்ள போகுது. அப்ப நான் அனைவரும் வந்து மடிந்து போகிறார்கள், பகவானுடைய எரிகின்ற அவருடைய வாயினுள் சென்று எரிந்து மடிகிறார்கள். அப்படின்னா அவர்களுக்கு இறப்பு உறுதியாகிவிட்டது அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லாம உறுதியாகி விட்டது, இருக்க போகிறது. ஆனால் இன்னொரு நமக்கு என்ன எடுத்துக்காட்டுது, இறந்து விட்டார்கள், ஆல்ரெடி கொல்லப்பட்டு விட்டார்கள் அப்படின்ட்டு நம்ம புரிஞ்சுக்கிறோம். அர்ஜுனனுக்கு அப்படியே அது அவருக்கு உணர்த்துறார் அவரு. ஏன்னா போர்ல அர்ஜுனன் இனிமேதான் எல்லாம் செய்ய போறாரு. ஆனா அவர்கள் எல்லாம் முடிஞ்சு, அவங்களுடைய ஹிஸ்டரி ஜாகிரபி எல்லாம் முடிஞ்சு போச்சு இல்லையா ஆல்ரெடி. அதை வந்து அவருக்கு இது பண்றாரு அவருக்கு. ஓகே, அடுத்தது படிங்களா. 28 படிக்கவா பிரபுஜி? படிங்க மாதாஜி. யதா பிரதீப்தம் ஜ்வலனம் பதங்கா விஷந்தி நஷாய சம்ருத்த வேகாக ததைவ நாசாய விஷந்தி லோகாஸ் தவாபி வக்த்ராணி சம்ருத்த வேகாக. கொழுந்துவிட்டு எரியும் நெருப்பில் அழிவை நோக்கி நுழையும் விட்டில் பூச்சிகளைப் போல எல்லா மக்களும் உமது வாய்களில் முழு வேகத்தில் நுழைவதை நான் காண்கின்றேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நினைச்சு பாருங்க, அந்த சிச்சுவேஷன் நினைச்சு பாருங்க. நம்ம அங்க இருக்கோம், நம்ம முன்னாடி இல்லை அர்ஜுனனை பார்க்க, நம்மளும் அந்த விஸ்வரூபம் பார்த்துட்டு இருக்கோம் பாருங்க. அது என்ன, பகவான் அப்படியே அவருடைய அந்த பெரிய அந்த தோற்றத்துல என்ன நடக்குது, இவர்கள் எல்லாம் விட்டில் பூச்சி நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா, அப்படியே அது கும்பல இருக்க டைம்ல, அந்த லைட்ல இருக்க டைம்ல எல்லாம் அப்படியே போய் டக்கு டக்கு டக்குன்னு அதுல சென்று மரணித்து விடுகிறது இல்லையா. அதே மாதிரிதான் நதிகள் பல்வேறு அலைகள் கடலை நோக்கி செல்வது போல இந்த மாவீரர் அனைவரும் எரிகின்ற உமது வாயினுள் நுழைகின்றனர். எப்படி அப்படியே அப்ப சொன்னாங்களே, நதி எப்படி வந்து இதுல இந்த கடலில் கலக்கிறது, அதே மாதிரி அப்படியே போய் டவால் எல்லாம் உள்ள போய்க்கிறாங்க அப்படின்ட்டு இதுல இருந்து பாக்குறோம் நம்ம. இதெல்லாம் நீங்க ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க எப்படி இருக்கு அந்த நிலைமை. ஹரே கிருஷ்ணா. ஓகே, 29 பண்ணுங்க. 30 ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ணா. லேலிஹ்யசே கிரசமானமைந்தால் சமந்தால் லோகான் சமக்ரான் வதனை ஜ்வலத்பிஹி தேஜோவிர் ஆபூர்ய ஜகத் சமக்ரம் பாஸ்தவோக்ரா பிரதபந்தி விஷ்ணு. விஷ்ணுவே, கொழுந்துவிட்டெரியும் உமது வாய்களின் மூலம் எல்லா திசைகளிலும் உள்ள மக்கள் அனைவரையும் தாங்கள் விழுங்கிக் கொண்டுள்ளதை நான் காண்கிறேன்.
உமது தேஜஸினால் அகிலம் முழுவதையும் நிறைத்து கொண்டு உக்கிரமான தகிக்கக்கூடிய கதிர்களுடன் தாங்கள் வீற்றுள்ளீர். ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண மாதாஜி. விஷ்ணுவே, அர்ஜுன் சொல்றார், விஷ்ணுவே கொழுந்து விட்டெறியும் உமது வாய்களின் மூலம், ஒரு வாயில நிறைய வாய் நம்ம பார்த்து படிச்சிருக்கோம் இல்லையா, அதான் சொல்ற, விஷ்ணுவே கொழுந்து விட்டெறியும் உமது வாய்களின் மூலம் எல்லா திசைகளிலும் உள்ள மக்கள் அனைவரையும் தாங்கள் விழுங்கிக் கொண்டுள்ளதை நான் காண்கிறேன். உமது தேஜஸினால் அகிலம் முழுவதையும் நிறைத்து கொண்டு உக்கிரமான தகிக்கக்கூடிய கதிர்களுடன் தாங்கள் வீற்றுள்ளீர்கள். எப்படி அந்த நிலைமை இல்லையா, எல்லா இடத்துலையும் இல்லை, எல்லா திசைகளிலும் அவர் நிறைந்துள்ளார். ஸோ அவருடைய அந்த எரிந்து கொண்டிருக்கும் அவருடைய வாயில் எல்லாரும் மடிந்து கொண்டிருக்கிறத பார்க்கிறார். ஆனா அந்த கொழுந்து விட்டு எரியும் இந்த கொழுந்து விட்டு எரியும் அந்த தீ எப்படி இருக்கிறது, தேஜஸ், அது தேஜஸோட இருக்கிறது அது இல்லையா. உமது தேஜஸினால் அகிலம் முழுவதும் நிறைந்து கொண்டு, தீ மட்டும் அவரே தேஜஸாக தோன்றுகின்றார். ஆனால் அதே மாதிரி உக்கிரம் தரக்கூடிய கதிர்களுடன் தாங்கள் வீட்டுள்ளீர். ஸோ எந்த மாதிரியான பாவம், உக்கிர பாவம் இல்லையா, இந்த உக்கிரபாவம் வரும்போது மற்றவர்களுக்கு அது எப்படி தோன்றும், என்ன அவங்களுக்கு கொடுக்கும், பயத்தை கொடுக்கும். முதல்ல இது ஆரம்பிக்கும் போது எப்படி அர்ஜுனர் ஆச்சரியத்தோட பார்த்தாரு, அற்புதத்தோட பார்த்தாரு. இந்த அற்புத பாவம் மாறி இப்போ பயானக பாவத்துக்கு போயிட்டு, இந்த மாதிரி இந்த மாதிரி இவ்வளவு பயங்கரமா எல்லாம் இருக்குது, என்ன நடக்க போகுது இனி அப்படின்னு தெரியல, அப்படியே பாக்குறாரு அவரு. இதுல இருந்து என்ன தெரிகிறது, எல்லா உயிரினங்களும் மடிந்து பகவானுக்குள் சென்று அடைகிறது, இதுல நமக்கு தெரிகிறது. ஹரே கிருஷ்ணா. அதுதான் போரின் எதிர்கால முடிவு கிளியரா தெரியுது. என்ன போரின் எதிர்கால விளைவு, இரண்டு தரப்பின் அனைத்து வீரர்களும் அழைக்கப்படுவார், அர்ஜுனன் வெற்றி வாகை சூடுவான் அப்படின்ட்டு இது குறிக்கிறது. ரெண்டு தரப்பிலும் இருக்கிற அந்த வீரர்கள் அழிக்கப்படுவார், அது நிச்சயம். அர்ஜுனன் வெற்றி வாகை சூடுவார், அர்ஜுனன் சொல்லும்போது பாண்டவர்கள் வெற்றி வாகையை சூடுவார்கள் அப்படின்ட்டு இதை குறிக்கிறது. ஸோ நம்ம 31, 34 அது கேள்வி பதில், என்ன நடக்குது, என்ன கேள்வி, என்ன பதில் அப்படின்ட்டு பார்க்கலாம். ஸோ ஸ்லோகம் 31 வாசிங்க. யாராவது வாசிக்கிறா? நான் வாசிக்கவா பிரபுஜி? வாசிங்க மாதாஜி. आज्ञाहि मे को वडिवान क्रूरोप नमो अरस्तु देववर प्रसीद विज्ञातुमिच्छामि पडिवन्तमात् यं न हि प्रजानामि तव प्रवृत्तिम्. தேவர்களின் இறைவனே, உக்கிரமான ரூபமே, தாங்கள் யார் என்பதை தயவு செய்து எனக்கு கூறும். உமக்கு எனது வணக்கங்கள். என்னிடம் கருணை காட்டும் தாங்களே ஆதி புருஷர். உங்களது நோக்கம் என்ன என்பதை அறியாததால் அதை தெரிந்து கொள்ள நான் விரும்புகிறேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸோ அர்ஜுனர் அப்படியே இந்த பயத்துல இருக்காரு, ஒரு குழப்பத்துல இருக்காரு, என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. அதை மனதில் கொண்டு அவர் பகவானை பிரார்த்திக்கிறார். என்ன பிரார்த்தனை, தேவர்களின் இறைவனே, எல்லா தேவர்களுக்கும் இறைவன் யார், பகவான் தான். உக்கிரமான ரூபமே, என்ன ரூபத்தில் இருக்கிறார், உக்கிர ரூபத்தில் இருக்காருன்னு பார்த்தோம். தாங்கள் யார் என்பதை தயவு செய்து எனக்கு கூறும். நீங்கள் யார், சரி நீங்க பகவான் தெரியும், உண்மையா என்ன நடக்குது, நீங்க யார் என்ன அப்படின்னு கேட்கிறார். உமக்கு என்னது வணக்கங்கள். இந்த மாதிரி இருக்கிற நிலையில அவர் தெரியும், எல்லாரை விட உயர்ந்தவர் அவருன்னு புரிந்து விட்டது அவருக்கு. அர்ஜுனருக்கு வணக்கத்தை செலுத்துகிறார். என்னிடம் கருணையை காட்டும் இல்லையா, என்ன பயத்தில் இருக்க, என்ன கருணையை காட்டும் தாங்களே ஆதி புருஷ், எனக்கு எந்த விதமான சந்தேகமும் இல்லை, நீங்க தான் ஆதி புருஷர், புருஷோத்தமர், எல்லா புருஷர்களும் உத்தமர் நீங்க தான். உங்களோட நோக்கம் என்ன, இந்த மாதிரி விஸ்வரூபத்துல இந்த மாதிரி இருக்கீங்களே, உங்களோட நோக்கம் என்ன என்பதை அறியாததால் நான் அதை அறிந்து கொள்ள விரும்புகின்றேன் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறார், பிரார்த்திக்கிறார். பிரார்த்தனை வழியாக ஒரு கேள்வியும் இருக்குது. என்ன நீங்க யார், நீங்க தான் பகவான், அதெல்லாம் புரியுது எனக்கு. உங்களுடைய நோக்கம் என்னன்னு புரியாததுனால நான் அதை தெரிந்து கொள்ள விரும்புகிறேன் பகவானே அப்படின்ட்டு அர்ஜுனர் சொல்றார்.
இல்லையா? அவருக்கு புரியல, என்னன்னு ஒண்ணு தெரியல அவருக்கு. நீங்கள் யார், இல்லையா? உங்கள் நோக்கம் என்ன? எனக்கு ஒண்ணுமே புரியலையே பகவானே அப்படின்ட்டு அர்ஜுனன் சொல்றார். ஓகே, 32 படிக்கணும். हरे कृष्ण प्रभुजी। श्री ஹரே भगवान கிருஷ்ணா. उवाच कालोऽस्मि लोकक्षयकृत् प्रवृत्तो लोकान् समाहर्तुम् इह प्रवृत्ताः ऋतेऽपि त्वां न विश्यन्ति सर्वे एव स्थिताः प्रतनीकेषु युगता। புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், காலம் நான், உலகங்களை அழிப்பவற்றில் மிக பெரியவன், எல்லா மக்களையும் அழிப்பதற்காக நான் வந்துள்ளேன். உங்களைத் தவிர, பாண்டவர்களை தவிர இரு தரப்பில் உள்ள எல்லா வீரர்களும் அழிக்கப்படுவார்கள். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இந்த ஸ்லோகத்துல பகவான் அவருடைய உள்நோக்கத்தை வெளிப்படுத்துகின்றார். என்ன சொல்றார் அவரு? புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், காலம் நான். காலம் சொல்லும்போது என்ன? ஒரு ஆரம்பம் இருக்கிறது, ஒரு முடிவு உண்டு, இல்லையா? அதுதான் காலம். காலம் நான், உலகங்களை அழிப்பவற்றில் மிகப்பெரியவன், இல்லையா? இதெல்லாம் படைத்துள்ளனோ அதெல்லாம் அழிப்பவனும் நானே. உலகங்களை அழிப்பவற்றில் மிகப்பெரியவன் நான். எல்லா மக்களையும் அழிப்பதற்காக நான் வந்துள்ளேன். எல்லா மக்கள் யாரு? அந்த போரில் கூறியிருக்காங்களோ அவங்க எல்லாம் அழிவார்கள். அது மட்டுமல்லாமல் இது உயிர் வாழிகள் மக்கள் தோன்றினார், அவர்களுக்கு கண்டிப்பாக அழிவும் உண்டு. உங்களை தவிர, இது இந்த டிஸ்கஷன் இந்த பர்டிகுலர் போரை பற்றி இருக்கும்போது அது என்ன சொல்றாரு? உங்களை தவிர பாண்டவர்களை, அந்த பாண்டவர்கள்னு யாரு? 5 பாண்டவர்கள், இல்லையா? உங்களை தவிர இரு தரப்பில் உள்ள எல்லா வீரர்களும் அழிக்கப்படுவார். இந்த போரில் கலந்து கொள்ளுகிற எல்லா வீரர்களும் அழிக்கப்படுவார். அதுதான் நீ பார்க்கிறப்பா அப்படின்ட்டு பகவான் எடுத்து கூறுகின்றார். காலம் நான், நீ போரிடாமல் இருந்தா இல்லைன்னா கூட இங்க இருக்கிறவங்க அத்தனை பேர் அழிந்து போகிறார். இதுதான் என்னுடைய திட்டம். பகவானுடைய உள்நோக்கம் அதுதான், கிளியரா. நீ போரிடலைன்னா கூட இவர்கள் எல்லாம் மடியதான் போறாங்க. என்னுடைய நோக்கம் அதுதான். அது நடந்தே தீரும். ஏன்னா பகவான் எது நினைத்தால் அது கண்டிப்பாக நடந்தே தீரும். நோக்கம் எல்லாவற்றையும் அழிப்பது. பாண்டவர்கள் சிலரை தவிர போர்க்களத்தில் இருந்த அனைவருமே அவரால் அழிக்கப்படுவார் அப்படின்ட்டு சொல்றாங்க. நமக்கு தெரியும், காலம் எல்லாவற்றையும் அழிக்கும். ஏன்னா அதுக்கு தோற்றம், முடிவு எல்லாம் உண்டு. நாம் அழிவை நோக்கி போகிறோமா, இல்லை நித்திய பக்குவத்தை நோக்கி செல்கிறோமா? அது நமக்கு ஒரு கேள்வி, நமக்கு ஒரு பாடம், வாழ்க்கையின் பாடம். எதை நோக்கி நம்ம சொல்ற இந்த கேள்விக்கு என்ன ஆன்சர்? நாம் அழிவை நோக்கி போகிறோமா, இல்லை நித்திய பக்குவத்தை நோக்கி செல்கிறோமா? நித்திய பக்குவம் என்பது என்ன? பகவானை சென்றடைவது. அதுதான் நம்மளுடைய நோக்கம், வாழ்வின் நோக்கம். நம்ம எதை நோக்கி செல்கிறோம்? நித்திய பக்குவம். நித்திய பக்குவம், இல்லையா? அதை நோக்கி நாம் செல்ல வேண்டும். அதுதான் நம்ம இந்த மனித பிறவியின் உள்நோக்கமாக இருக்க வேண்டும், நோக்கமாக இருக்க வேண்டும். நாம் செய்யக்கூடியதெல்லாம் பகவானை சென்று அடையக்கூடிய செயல்களா இருக்க வேண்டும். அன்னபிலாஷித சூன்யம், மனதில் வேற எதுவுமே இல்லாமல் பகவானை மட்டும் நினைத்து கொண்டு பகவானுக்கு சேவை செய்து பகவானுக்கு திருப்திப்படுத்தக்கூடிய செயல்களை செய்து கொண்டு மனதில் வேற எந்த ஆசையும் இல்லாமல் பகவானை சென்று அடைய வேண்டும். அதுதான் நித்திய பக்குவம். அப்படி அடையும் போது நமக்கு என்ன கிடைக்கும்? பகவானுடைய தொடர்பு, பகவானுடைய சாமீபியம் கிடைக்கும். நமக்கு பகவானுக்கு சேவை செய்யக்கூடிய நமக்கு அந்த சான்ஸ் கிடைக்கும். அதுதான் நம்மளுடைய கான்ஸ்டிடியூஷனல் பொசிஷன், இல்லையா? நம்மளுடைய நிறைந்துள்ள ஒரு தன்மை அதுதான். ஏன்னா பகவானில் நம்ம சென்றடையும் போது, நாம் பகவானுக்கு சேவை செய்யும் போது நமக்கு நித்திய ஆனந்தம் உண்டாகும் அப்படின்னு நம்ம தெரியும். நமக்கு மனதை மரணத்தை கட்டுப்படுத்த முடியாது, இல்லையா? அது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். இந்த பிரபஞ்சத்தில் பிறந்து விட்டால் மரணம் உறுதி. ஏன்னா தோற்றம் இருந்தால் அதற்கு கண்டிப்பாக முடிவும் உண்டு. ஏன்னா இந்த பூத உடல் அது கண்டிப்பாக இங்க விட்டுட்டு தான் போக முடியும், இல்லையா? ஆத்மா தான் நிரந்தரம் அப்படின்ட்டு நமக்கு தெரியும். இறப்பதற்கு முன் கிருஷ்ண உணர்வில் நம்ம ஆழ்ந்து கிருஷ்ணமயமாகி விடுங்கள். ஏன்னா கிருஷ்ணமயமாகி விடும்போதுன்னா நம்ம வாழும்போதும் நமக்கு ஆனந்தம் கிடைக்கும், மரணித்த பிறகும் நமக்கு ஆனந்தம் கிடைக்கும். ஏன்னா
கிருஷ்ணரை நினைத்து கொண்டிருக்கின்றதனால் நமக்கு அந்த நிலை நமக்கு உண்டாகும் அப்படின்ட்டு நமக்கு இதுல தெரியும். ஓகே, 33 வசனம். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. தஸ்மாத் த்வமுத்திஷ்ட யசோ லபஸ்வ ஜித்வா சத்ரூன் புங்க்ஷ்வ ராஜ்யம் சம்ருத்தம் மயைவைதே நிகதா பூர்வமேவ நிமித்த மாத்திரம் பவ சவ்யசாசின். எனவே எழுந்து போரிட தயாராகு, உனது எதிரிகளை வென்று புகழுடன் வளமான அரசினை அனுபவிப்பாயாக. எனது ஏற்பாட்டால் இவர்கள் அனைவரும் ஏற்கனவே மரணத்தை கண்டுவிட்டனர். எனவே சவ்யசாசியே, போரில் ஒரு கருவியாக மட்டும் செயல்படுவாயாக. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ணன். சோ என்ன சொல்றாரு? எனவேன்னா என்ன, இதுக்கு முன்னாடி ஸ்லோகத்துல சொல்லியிருக்காரு, இவர்கள் எல்லாம் எப்படியும் அழிக்கப்படும், நீ போரிட்டாலும் போரிடலைன்னா கண்டிப்பாக அவர்களுக்கு அழிவு உண்டு அப்படின்னு அது தீர்மானம் சொல்லிட்டாரு அவர். எனவே எழுந்து போரிட தயாராகு, சீரியஸா சொல்றாரு அவர். ஸோ கெட் அப் அண்ட் ஃபைட், அதுதான் உன்னுடைய தௌத்தியம். ஏன்னா சத்திரியனுடைய தௌத்தியம் அதுதான் இல்லையா? ஸோ எழுந்து போரிட தயாராகு, உனது எதிரிகளை வென்று புகழுடன் பலமாக அரசினை அனுபவிப்பாக. எனது ஏற்பாட்டால் இவர் அனைவரும் ஏற்கனவே மரணம் கண்டுவிட்டனர். அதை நம்ம அவருக்கு விஸ்வரூபம் வழியாக காண்பித்து விட்டார். விஸ்வரூபம் என்னது? எனது ஏற்பாட்டால் அனைவரும் ஏற்கனவே மரணத்தை கண்டுவிட்டனர். அதனால எழுந்து போரிடு, உன்னுடைய தௌத்தியத்தை நீ செய். ஸோ அதனால என்ன, உனக்கு புகழ் கிடைக்கும், வளமான அரசினை அனுபவிப்பாயாக, மக்களுக்கு நல்லதை செய்வாங்க, நல்லாட்சி நடக்கட்டும். எனது ஏற்பாட்டால் இவர்கள் அனைவரும் ஏற்கனவே மரணத்தை கண்டுவிட்டனர். எனவே ஸ்வஸ்யாயியே அப்படின்னு என்ன, அவர் ஒரு கருவிதான் இல்லையா? போரில் ஒரு கருவியாக மட்டும் செயல்படுவாயாக. யூ ஆர் ஓன்லி எ டூல் இல்லையா? நீ போரில் ஒரு கருவி மட்டும்தான். ஓகே, ஸோ நீ உன்னுடைய தௌத்தியத்தை செய், எழுந்து போரிடு அர்ஜுனா அப்படின்ட்டு பகவான் சொல்றார். ஒரு கருவியாக மட்டும் செயல்பட்டு உன் எதிரிகளை வென்று பலமான அரசினை அனுபவிப்பாயாக அப்படின்னு எடுத்துக்குவேன். கிருஷ்ணனோட கையில் ஒரு கருவியாக செயல்படுவதே உண்மையான மகிழ்ச்சி இல்லையா? பாருங்க, இங்க இதுல பார்க்கும்போது இவங்கெல்லாம் ஃபாரினர், ஆனா கிருஷ்ண பக்தியில் இருக்கும்போது மனசு எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க இல்லையா? சின்ன குழந்தைங்க முதற்கொண்டு ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க இல்லையா? நமக்கே அனுபவிச்சிருக்கோம். அது நம்ம கிருஷ்ணரில் அப்படியே நம்ம லயித்து இருக்கும்பொழுது நமக்கு மனதில் சொல்ல முடியாத அளவுக்கு மனம் நிரம்பி மகிழ்ச்சியிடம் இருக்கும் இல்லையா? அதுதான் அவங்களுக்கு தெரியும். ஸோ நமக்கு இந்த ஸ்லோகம் கூட பார்க்கலாம். இன்னைக்கு 34, அதுக்கப்புறம் நம்ம பார்ப்போம். இன்னும் எவ்வளவு ஸ்லோகம் இருக்கும்போது 40 எவ்வளவு ஸ்லோகம்? 55 இருக்குங்க பிரபுஜி. 55. ஓகே, நம்ம அடுத்த செஷன்ல முடிக்கும். 34ஓட முடிக்கலாம். இன்னைக்கு 34 படிங்க. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. द्रोणं शबीष्वं स जयद्रथं स कर्णं तथान्यान् अभियोध वीरान् मया हदां त्वं दहिमा व्यदिष्टा युध्यस्वते जेदासि ரணே சபத்னான். துரோணர், பீஷ்மர், ஜெயத்ரதன், கர்ணன் மற்றும் இதர மாவீரர்கள் அனைவரும் ஏற்கனவே என்னால் அழிக்கப்பட்டு விட்டனர். எனவே அவர்களை கொல்வதால் கவலைப்பட வேண்டாம், வெறுமனே போரிடுவாயாக. உனது எதிர்களை நீ போரில் வீழ்த்தி விடுவாய். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ கிளியரா அவர் எடுத்து சொல்றாரு. முன்னாடியும் சொன்னார், திருப்பியும் கிளியரா அதை உறுதிப்படுத்துகிறார். துரோணர், பீஷ்மர், ஜெயத்ரதன், கர்ணன் மற்றும் இதர மாவீரர்கள் அனைவரும் ஏற்கனவே என்னால் அழிக்கப்பட்டு விட்டனர். கிளியர், அவங்க எல்லாம் நான் அழித்து விட்டேன். எனவே அவர்களை கொல்வதால் நீ கவலைப்பட வேண்டாம். ஏன்னா அந்த செயலை நான் செய்யணும். அதனால பாவ செயலாக கிடையாது, அது உன்னுடைய தௌத்தியத்தை நான் நீ செய்யற. ஆனால் இவர்களுக்கு வேண்டிய விதியை நான் முன்னாடியே நான் செயல்படுத்தி விட்டேன். அதனால் நீ கவலையப்படாத, உன்னுடைய கடமையை செய் அப்படின்ட்டு பகவான் சொல்றார். வெறுமனே போரிடுவையாக, உனது எதிரிகளை நீ போரில் வீழ்த்தி விடுவாய். அதனால நீ ஜஸ்ட் டூ யுவர் டியூட்டி. அப்படி பண்ணும்போது எதிரிகளை நீ வீழ்த்தி நீ போரில் நீ வாகை சுடுவாய் அப்படின்ட்டாரு. ஸோ அந்த நிலை, ஸோ வெற்றி உனக்கே, பாண்டவர்களுக்கு வெற்றி உறுதி அப்படின்ட்டு பகவான் எடுத்துரைக்கின்றார். ஸோ பகவான் நம்ம என்ன இன்னைக்கு செஷன்ல பார்த்தோம்,
தட் இஸ் பல ரூபங்கள், that is பகவானுடைய அந்த விஸ்வரூபத்தை நம்ம அப்படியே மீண்டும் ரீகேப் பண்ணோம். அப்புறம் அந்த முதல்ல இந்த விஸ்வரூபத்தினால அற்புதம் மாதிரி தோன்றினாலும் அப்புறம் இதெல்லாம் பார்க்கும்போது மனதில் பயம், ஒரு அச்சம் தோன்றியது. யாருக்கு? அர்ஜுனனுக்கு மட்டுமா? கிடையாது, உலகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் அந்த அச்சம் தோன்றிவிட்டது இல்லையா? ஸோ ரிஷிகள் தேவர்கள் எல்லாம் வழிபட ஆரம்பித்து விட்டது. சமாதானமா இது அமைதி அமைதி அப்படின்னு சொல்றாங்க. எப்படி எதனால் இந்த மாதிரி பகவான் இனி அடுத்தது என்ன நடக்க போகிறதோ அப்படின்ட்டு எல்லாரும் குழம்பி இருக்கார்கள். அர்ஜுனனும் குழம்பி இருக்கிறார். இப்போ பகவான் கடைசியில சொல்றார், நான் என்னுடைய திட்டம் இதுதான், என்னுடைய மனதில் இருக்கிற இதுதான் என்ன, பாண்டவர்களே உங்களை தவிர பாக்கி எல்லாரும் அழிந்து விடுவார்கள். யாரெல்லாம்? இந்த கௌரவர்கள் எல்லாம், அதே மாதிரி துரோணர், பீஷ்மர், ஜெயத்ரதன், கர்ணன், எல்லா மாவீரர்களும் அழிந்து விடுவார்கள். இது முன்னாடியே தீர்மானமாகிவிட்டது. அதே மாதிரி முன்னாடியே அவர்கள் அழிக்கப்பட்டு விட்டனர். நீ ஒரு கருவி மட்டும்தான், அதை செயல்படுத்து, போரிடு அப்படின்ட்டு பகவான் அர்ஜுனனுக்கு எடுத்து வைக்கின்றார். ஸோ நம்ம இன்னைக்கு இதோட ஸ்டாப் பண்ணலாம். அடுத்தது நம்ம ஃப்ரைடே அன்னைக்கு இருக்கலாம். ஓகே, ஏதாச்சும் கொஸ்டின்ஸ், டவுட் ஏதாச்சும் இருக்கா? ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஒன்றும் இல்லைன்னா நம்ம சொல்லுங்க மாதாஜி. தெளிவா புரிஞ்சது பிரபுஜி, நல்லாதான். ஹரே கிருஷ்ணா, தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம ஃப்ரைடே क्लोजिंग पे சொல்லிடுறேன். வாஞ்சா கல்பதருப்யஸ்ச கிருபா சிந்துப்ய ஏவச்ச பதிதானம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव की जय, श्रीला प्रभुपाद की जय, रामाचार्य हरिदास ठाकुर की जय, भगवद गीता भागवत ग्रंथ की जय. All glories to the assembled devotees. Very, very good.